செட்டிநாடு ஸ்பெஷல் உக்கரை. இந்த ரெசிபியை பர்ஃபெக்ட் பண்ணுறதுக்கு 1 கப் ரவை, 1 கப் பாசிப்பருப்பு, 1/2 கப் அழுத்தி எடுத்த தேங்காய், அப்புறம் 2 கப் வெல்லம். 1 கப் பாசிப்பருப்பை நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு 2 கப் தண்ணி ஊற்றி ஒரு விசில் இல்லை 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 2 கப் வெல்லத்தோட 1 கப் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நெய், அது கூட 1 கப் ரவை, இது எல்லாத்தையும் நல்லா வறுத்ததுக்கப்புறமா 1/2 கப் தேங்காய், இதையும் நல்லா வறுத்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல பாகு, அதை எடுத்து ஊற்றி இதை மாதிரி நல்லா வேக விட்டுருங்க. வேக விட்டதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்க பாசிப்பருப்பை எடுத்து நல்லா கொட்டி இது மாதிரி கிளறிடுங்க. கிளறினோன்னு கொஞ்சம் சேர்ந்தாப்பில் வரும். அப்புறம் நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து போட்டு சேர்த்து கொஞ்சம் நேரம் வேக விட்டிங்க அப்படின்னா உக்கரை ரெடி. இதை ட்ரை பண்ணுங்கள், பயங்கரமாக இருக்கும்.